ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு சங்கீதாஸ் கிச்சன். இப்போ நாம் பார்க்க போகிறது சுக்கு பால், இல்லாட்டி அதை திரிகடுக பால்னு சொல்லாங்க. திரிகடுகன்னா என்னன்னு நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் சேர்ந்த கலவையத்தான் திரிகடுகன்னு சொல்லுவாங்க. திரிகடுகங்கிறது உடம்புல இருக்கிற எல்லா விதமான நோயும் பிணியும் தீக்குதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சளியாக இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம சுக்கு காப்பி வச்சு குடித்தோன்னா சரியாயிருங்க. இதுக்கு வெல்லம் தான் யூஸ் பண்ணணும். சுக்கு, மிளகு, திப்பிலி, மல்லி எல்லாத்தையும் இந்த நாளையும் நல்லா ஒன்றா ரெண்டா நுணுக்கிக்கணுங்க. நுணுக்கிட்டு தண்ணி வச்சு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி வெல்லம் இல்லாட்டி சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாங்க. ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காரம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் ரொம்ப காரமாக இருக்குது, எரிச்சலாக இருக்குதுன்னு ஃபீல் ஆகும். அதுக்காக நாம் இது பாலில் கலந்து இந்த சாறு எடுத்துங்க, பாலில் கலந்து கொடுத்தோம்னா குழந்தைங்களும் குடிச்சுக்குவாங்க. சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொண்டை கரகரப்பு, சளி எல்லாம் சரியாயிரும். இப்போ நாம் இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முதல்ல இந்த நாளையும் சுக்கு, மிளகு, திப்பிலி, மல்லி இந்த நாளையும் இடிக்கிறதுல ரெண்டாம் நாளாக இடிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ நான் வைக்கிற அந்த அளவு இந்த பால் 2 பேர்த்துக்கு போதுமான அளவாக இருக்குங்க. டைரெக்டாக பாலில் கொதிக்க வச்சேன்னா இது குக் ஆகாது. எதுவுமே டைரெக்டாக பாலில் குக் பண்ணக்கூடாதுங்க, குக் ஆகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா, ஒரு அரை கிளாஸ்க்கு மேலே தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம இடிக்க சொன்ன பொருளெல்லாம் இடித்து எடுத்தாச்சு. சுக்கு, மிளகு, திப்பிலி, மல்லி சும்மா 2 நாளாக இடித்த போதுங்க. ரொம்ப பவுடராக பண்ணக்கூடாது. இதை இதில் போடுறோம். இதை போட்டுட்டு இதை நல்லா கொதிக்கணுங்க. இது நல்லா கொதிச்சு இந்த தண்ணி பாதியா சுண்டணும். அதுக்கப்புறம் இதை பாலில் கலந்துட்டு தேவையான சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ கலந்து ஆற்றி குடிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளிக்கு டக்குன்னு கேட்கும். தொண்டை கரகரப்பு, சளி, இல்லை அஜீரண கோளாறு, இல்லை குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி வயிறு கட்டிக்கும், அது மாதிரி இதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது ட்ரை பண்ணி பாருங்க. ரெகுலரா செய்வீங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். பால் கலக்கறங்காட்டி வயிற்றுச்சலோ இல்லை எதுவுமோ இருக்குங்கிற பயம் வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி பாதியா குறைஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இதுவும் நல்லா கொதிச்சு சாரும் பாருங்க கலரே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம பாலை இதோட கலந்துடலாங்க. பாலும் சேர்ந்து நல்லா கொதிக்கணுங்க. கடைசியே எடுத்து ஒரு ஆத்திட்டு வெல்லமோ சர்க்கரையோ கருப்பட்டியோ கலக்கணுங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சூட்லயே கலந்தோம்னா பிரித்து போயிடும். அதனால சூட்டுலயே கலக்கக்கூடாது. எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு குடிக்கிற பதத்துக்கு சூட்டுக்கு வந்த உடனே ஆத்திட்டோம்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பால் பாருங்க நல்லா பொங்குது. கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பால் பொங்குனதையும் இதை ஆஃப் பண்ணி ஆற்றி நாம் சர்க்கரை கலந்து குடிச்சுக்கலாம். நம்மளோட சுவையான ஆரோக்கியமான சுக்குப்பால் இல்லாட்டி திரிகடுக பாலுங்க ரெடி ஆயிடுச்சு. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குங்காட்டி கலர் கொஞ்சம் டீ கலர், காஃபி கலர் மாதிரி இருக்குது. நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை கலராகவே வரும். இவ்வளோதாங்க.